கடந்த காலங்களில் அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டு ஊழலை எதிர்ப்பேன்னு சொல்கிறதுங்கிறது வந்து சரியான ஒரு வாதமாக இருக்குமா? ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆனால ஜெயலலிதாவை அவங்க வாக்களிச்சாங்க. சர்க்காரியா ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான கலைஞர் கருணாநிதி 89 ஆட்சிக்கு வந்தார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்னோட ஒரு புள்ளியில் வந்து ஊழல் எதிர்ப்புங்கிறதுல தமிழ்நாட்டு மக்களே நிற்கலை. டெல்லி முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமியை நம்பி எம்பி சீட்லாம் கன்வெர்ட் ஆகாதுங்கிறது தெளிவாக தெரியுது. அவருக்கு பப்ளிசிட்டி கிடைக்குது, அவரு புகழ் பெறுறாருன்னு நீங்க எரிச்சல் படுறது வந்து அர்த்தம் இல்லை. அவர் புகழ் பெறத்தான் செய்வாரு, நீங்க வந்து எரிச்சல் படத்தான் செய்யணும். அது அந்த ஸ்டிங் புகழ், இந்த மதன் ரவிச்சந்திரன் அந்த முழு ஸ்டிங்கையும் போடாம இன்னும் டபாச்சிட்டு இருக்காரு இல்லையா, ஒரு ஸ்டிங் புகழ். விரைவில் போறேன்னு சொல்லியிருக்காரு. எங்க நான் என்னோட போடுங்கன்னு சொல்றேன், போட்டா கர்நாடகா தேர்தலில் அதிமுக போட்டியிடுறதா ஒரு விஷயம் வந்து பேசப்படலாயிட்டு இருக்கு. கர்நாடகா தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? சின்னம் கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா? எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா காலத்திலும் அங்க ஜெயித்த வரலாற்றை வச்சுக்கிட்டு பெரிய செல்வாக்கு இன்னைக்கு இருக்குங்கிறத மாதிரி ஒரு போலி தோற்றத்தை கொடுக்குறாங்க. அவங்க 2072 ஓட்டு எடுக்கும் போது 3 தொகுதியில நின்னாங்க. 3 தொகுதியிலையும் ரெட்டலையில நிக்கல, தனிச்சின்னத்துல நின்னாங்க. அண்ணாமலை பாஜக தனித்து போட்டியிடுன்னு சொன்ன பிறகு குழப்பத்தின் உச்சத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. அண்ணாமலை கிடைக்கக்கூடிய புகழ் அவளால தாங்க முடியல. இப்போ அண்ணாமலை எங்களுக்கு பொருட்டு இல்லை, மத்திய தலைமை அமித்ஷா சொன்னதை வச்சு நாங்கள் டங்குன்னு ஆடுவோம், மத்திய தலைமை எங்கள் கூட தான் கூட்டணியில் இருக்குன்னு நாங்கள் சந்தோஷப்படும் நிலைமைக்கு வந்துட்டாங்க இல்லையா? இது எடப்பாடிக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா? திருச்சியில் ஏப்ரல் 24 ஓபிஎஸ் வந்து முப்பெரும் விழா மாநாடு போட போகிறாரு. இதில் திமுக பின்புலத்தில் இருந்து பொருள் உதவி ஆள் உதவிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பல கோடிகளை செலவழிச்சு மாநாடு நடத்துறான்னு சொல்லிட்டு இப்போ திமுக ஆதரவுன்னு சொன்னீங்கன்னா பயப்படுறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்க ஏன் பன்னீர்செல்வத்தை கண்டு அச்சப்படுறீங்க? ஏன் பதறீங்க? எங்க ஒற்றை தலைமையா எடப்பாடி பழனிசாமி மட்டும் வாக்கு நிரூபிச்சுட்டாரோ? எந்த எலெக்ஷன் கமிஷன் டேட்டா இருக்கு? ஒரு டேட்டா கிடையாது, 2 வருமே நிரூபிக்கல. அதுதான் உண்மை. தமிழ்மண் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் தம்பி. அண்ணாமலையோட டிஎம்கே ஃபைல்ஸ் அதுதான் வந்து இன்றைய தேதியில் ஊடகங்களோட விவாத பொருளாக இருந்துக்கிட்டு இருக்கு. இதை திமுக சரியாக கையாண்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தாண்டி அண்ணாமலை கொடுத்த பட்டியல் சரியாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியே வந்து தொடர்ந்து பல நாள் எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த டிஎம்கே ஃபைல்ஸில் சொன்ன குற்றச்சாட்டுகள் சரியாக இருக்கா, அதுக்கு அடிப்படை ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இனிஷியல் ஸ்டேஜ். அவர் திமுக மட்டுமல்ல மற்ற ஆண்ட கட்சிகளையும் சொல்லுவாங்கிறதான் சொல்லியிருக்கிறாரு. ஓகே, ஊழலுக்கு எதிராக யார் அண்ணா ஹசாரேனாலும் சரி விபி சிங்னாலும் யார் குரல் கொடுத்தாலும் அது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. அதே வேளையில் வாக் டாக்குங்கிற மாதிரி இதை வந்து இதுக்கு அடுத்த கட்டத்துக்கும் அவர் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கடமையும் அண்ணாமலைக்கு இருக்குது. திமுக அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டுக்கு அவங்க தரப்பில் இருந்து சட்ட ரீதியான பதில்களை கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இந்த திமுக மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த சொத்து கணக்குகள், அது சம்பந்தமான வாத பிரதிவாதங்கள் வந்து மத்திய அரசு துணையோடு அண்ணாமலை வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக தன்னோட அரசியலை நடத்துகிறாருங்கிறது நமக்கு தெளிவுபட தெரியுது. இதில் எடப்பாடியையும் அவருக்குள்ள ஃபோக்கஸையும் வந்து அண்ணாமலை குறைச்சிருக்கிறார். காலி பண்ணிட்டார்னு சொல்ல மாட்டேன், குறைச்சிருக்கிறார். அது எடப்பாடிக்கு வந்து பெரிய வருத்தத்தை கொடுக்குது. அண்ணாமலைக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குதேங்கிற ஒரு வருத்தம் வந்து எடப்பாடி தன்னோட பேட்டியிலேயே வந்து தெரிவிக்கிறார். ஸோ இதில் அரசியல் நிகழ்வாக என்ன பார்க்குறோம்னா, திமுக இதெல்லாம் மீறி தான் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது, ஒரு பலமான கூட்டணியாக இருக்கும்போது அதற்கு எதிரணியாக அண்ணாமலை தான் இருக்கிறேன், எடப்பாடி அதில் வந்து வலிக்கிட்டு இருக்கிறாரு, எடப்பாடி சிலிப்பாகிறாருங்கிறத வந்து அண்ணாமலை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவாக தான் நான் பார்க்குறேன். இல்லை, அதில் வந்து ஊழல் அப்படிங்கிறது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் சொல்லியிருந்தார். ஸ்டாலின் வந்து துணை முதல்வராக இருக்கும்போது ஒரு 200 கோடி ரூபாய் மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக வாங்கினார். அதை தாண்டி மீதி எல்லாமே சொத்து பட்டியலில் தான் இருக்குது. ஊழல் அப்படிங்கிற விஷயத்த அவர் பாயிண்ட் பண்ணல அப்படின்னு திமுகவினர் வாதம் வைக்கிறாங்க. அப்போ அதை வந்து ஊழல் பட்டியலில் வெறும் சொத்து பட்டியல்னு எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம். சொத்து பட்டியல்னு சொன்னால் அவங்களுக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தா அது தவறுன்னு வரும், வருமானத்துக்கு உட்பட்டு சொத்து சேர்த்தா அது தவறு இல்லை. ஸ்டாலின் தொடர்பாக இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. இந்த பட்டியலை வெளியிடும்போது மோடி விரும்பினார், மோடியுடைய உத்தரவின் பேரில் அனுமதியின் பேரில் தான் அதெல்லாம் செய்யலை அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா வந்து அந்த ப்ரெஸ் மீட்லேயே கோட் பண்ணியிருந்தார். ஆனால் 8ஆம் தேதி வந்த மோடி வந்து ஸ்டாலினோட இணக்கமாக தான் இருந்துக்கிட்டு இருக்காரு. எப்படி நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்மளுமே பார்த்தோம். அவ்வளோ இணக்கமான ஒரு இடத்துல இருக்க
ஒரு பாண்டை உடைக்கிற விதமாக ஏன் அண்ணாமலை செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முரணாக இருக்குல்ல சார்? இல்லை, முரணாட்டு நான் பார்க்கல. அரசியல் ரீதியாக ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு அரசியலில் ஆளுங்கட்சியோட டூஸ் அண்ட் டூநாட்ஸ் அவங்க செய்ய தவறியதை வந்து ஒரு எதிர்க்கட்சி வந்து ஹைலைட் பண்ண வேண்டியது எதிர்க்கட்சியை கடமை. ஏன்னா அந்த இன்னைக்கு எதிர்க்கட்சி வரிசையில் ஒவ்வொரு இஷ்யூலையும் ஒவ்வொருத்தரும் அந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் சீமான் இன்னைக்கு அந்த மீனவர் இதுக்குள்ளே போய் நிற்கிறாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்குறாரு, முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை கேட்குறாரு. இதில் எடப்பாடி பழனிசாமி கேட்கல. இந்த இஷ்யூவில் எடப்பாடி பழனிசாமிங்கிற பிரதான எதிர்க்கட்சி தலைவரோட செல்வாக்கை வீழ்த்தி ஈர்ப்பு சக்தி இல்லாத அவருக்கு வாக்கு வங்கியை நாம் கவர்ந்துடலான்னு மீனவர் பிரச்சனை களத்துக்குள்ளே போய் சீமான் இருக்கிறாரு. அதே மாதிரி 10.5 கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான். ஆனால் இன்னைக்கு அவர் அதில் பேசாமல் இருக்கிறாரு, அவர் அதை பற்றி மூச்சு விட மாட்டார்னு சொல்லும்போது அன்புமணி இன்னைக்கு லெட்டர் எழுதுங்கன்னு சொல்லி அதில் இருக்கிறாரு. கண்ணன் சத்திரியர் போன்ற சமுதாய நலனையே பிரதானமாக கொள்ளக்கூடிய தம்பிமார்களும் அதில் இன்னைக்கு இடம்பெற்று இருக்கிறாங்கன்னா அந்த இஷ்யூக்குள்ள அன்புமணி ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அரசியலை அவர் பண்ணுறாரு. அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக என்ன அரசியல் பண்ண முடியும்னா அவங்க ஊழல் ஒழிப்புங்கிற ஒரு புள்ளி எடுத்து ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அரசியல் பண்ணும்போது கூடவே எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் வந்து கருணாநிதியோ ஜெயலலிதாவோ இல்லை, அவரை பலகீனப்படுத்திடலான்னு அண்ணாமலை நம்புறாரு. நாம் தமிழர் சீமான் பலகீனப்படுத்தி காட்டியிருக்கிறார். ஈரோடு கிழக்கில் கூட நாம் தமிழர் சீமான் வந்து 5% அவர் உயர்ந்து எடப்பாடி பழனிசாமி 5% வந்து பலகீனப்படுத்தி காட்டுறதையும் ஈர்ப்பு இல்லைங்கிறது அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த புள்ளிக்குள்ளே தான் இந்த அரசியல் நகருது. அதற்காக மாநிலத்தில் திமுக எதிர்ப்பு அரசியல் அண்ணாமலை எடுத்து தான் ஆக வேண்டும். அது எடுக்கலைன்னா பாஜக இங்கே வளர்க்குறதுக்கு வேற ரூட் இருக்காது. ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து வரவேற்கத்தக்கது தான். ஊழல் இல்லாத அரசியல் தான் வந்து எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் கடந்த காலங்களில் அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டு ஊழலை எதிர்ப்பேன்னு சொல்கிறதுங்கிறது வந்து சரியான ஒரு வாதமாக இருக்குமா? அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்னோட ஒரு புள்ளியில் வந்து ஊழல் எதிர்ப்புங்கிறதுல தமிழ்நாட்டு மக்களே நிற்கலை. விபி சிங் போபல்ஸ் ஊழலை சொல்லும்போது ராஜீவ்காந்தி சோறுன்னு வட இந்திய மக்கள், ஜாட்டுகள், குர்மிகள், குஜார்கள், ராஜ்புட்ஸ் எல்லாம் பிராமின்ஸ், நார்த் இந்தியன் பிராமின்ஸ் எல்லாம் ராஜீவ்காந்தியை வீழ்த்தி மாற்று அரசு அமைக்கும் போது தமிழக மக்கள் வந்து ராஜீவ்காந்திக்கு இந்த போபர் ஸ்டோர்னு விமர்சிக்கப்பட்ட ராஜீவ்காந்திக்கு தான் வாக்களித்தாங்க. ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆனான ஜெயலலிதாவை அவங்க வாக்களித்தாங்க. சர்க்காரியா ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான கலைஞர் கருணாநிதி 89 ஆட்சிக்கு வந்தார், 96 ஆட்சிக்கு வந்தார். ஸோ ஊழல் குற்றச்சாட்டு அது நிரூபிக்கப்படாமல் போகிறதெல்லாம் தமிழ் மண்ணில் தமிழக ஓட்டர்ஸ் மத்தியில் அது ஒரு பெரிய ஒரு ஓட்டிங் பேட்டர்னை பெரிய அளவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அம்சமாட்டு இல்லை மற்ற கம்பேரிட்டிவ்லி. அதற்காக ஊழலுக்கு நம்ம ஆதரித்து பேசுகிறோம் இல்லை, ஊழலை வந்து மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்ல முடியாது. பட் தமிழ்நாட்டில் அதுக்குள்ள ஒரு எதிர்ப்பு வேகமும் உணர்வுபூர்வமாக அதை எதிர்க்கிறது வந்து குறைவாக இருக்குங்கிறதா என்னோட பார்வை. இந்த விஷயத்தில் வந்து 500 கோடி ரூபா கேட்டு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க திமுக சார்பில். திமுக சரியான ஒரு ஸ்டெப் எடுக்கல, பதிலடி கொடுக்கல, பொறுமையாக விளக்கமாக கொடுத்துருக்கணும். ஆனால் அவசரப்பட்டு இந்த 500 கோடி நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. திமுகவுடைய ஸ்டாண்ட் இந்த விஷயத்தில் சரியாக கையாண்டிருக்காங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக சரியாக கையாள தான் செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இதில் ஒன்றும் பெருசாக வரப்போகிறதில்லன்னு தெரியும். அதே போல் பப்ளிக் டொமைனில் வந்து தங்களை டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ அந்த வகைக்குள்ளே அவங்க அதை முடிவெடுத்து அவங்களோட ஒரு டிஃபென்ஸாக அவங்க பண்ணுறாங்க. திமுகவை தாண்டி அதிமுகவுடைய ஊழல் பட்டியலையும் வெளியிடுவேன்னு சொல்கிறது வந்து இன்றைக்கி அதிமுக தலைவர்களை கோவத்துக்குள்ளாக்கியிருக்கு. எடப்பாடியே வந்து முதிர்ச்சியற்ற தலைவர்கள் பேசுகிறதெல்லாம் என்கிட்ட கேள்வியாக கேட்காதீங்க, தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அதெல்லாமா கொஸ்டினாக கேட்பீங்க அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டார். கூட்டணிக்குள்ளே இருக்க அதிமுகக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்குறதுங்கிறது சரியான நடவடிக்கையாக பார்க்குறதா? எங்க எடப்பாடியை முன்னிலைறதுக்கு அண்ணாமலை அரசியல் பண்ணுவார், அவரை முன்னிறுத்ததுக்கு தாங்க அரசியல் பண்ணுவார். அப்படின்னா எடப்பாடி தரப்புலையோ அல்லது அவங்ககிட்ட இருக்கக்கூடியவங்க தரப்புலையோ ஏதோ கன்சிடரேஷனுக்கு தான் மற்றவங்களை முன்னிறுத்தி அரசியல் பண்ணுவாங்க. அது பாஜகவில் அப்படியும் சில பேர் இருப்பாங்க. அவங்க முகமூடியெல்லாம் கிழிஞ்சு போகுங்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியுது. டெல்லி கிளைமேட்டு அவங்களுக்கெல்லாம் எதிராக இருக்குங்கிறதும் எனக்கு தெரியுது. அவங்க அரசியல் வாழ்க்கையை வந்து காப்பாற்றிக்கிடுறது அவங்க பொறுப்பு. இல்லைன்னா அது அவங்களுக்கு லாஸ் தான். ஏன்னா டெல்லி முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமியை நம்பி எம்பி சீட்லாம் கன்வெர்ட் ஆகாதுங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ அண்ணாமலை வந்து இந்த சூழ்நிலையில் அண்ணாமலையை முன்னிறுத்தி அரசியல் பண்ணாதான் மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷன் ஆக முடியும், பாஜக அங்கே வளரும். இதுதான். பின்ன முதிர்ச்சியின்மைங்கிறதுலாம் என்ன இருக்குது? நாம் தமிழர் சீமான் கூட அண்ணாமலைக்கு அந்த இதில்
எடப்பாடி பழனிசாமி கருத்து தவறுன்னு அண்ணாமலைக்கு ஆதரவாட்டு அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. ஸோ அரசியல் களத்துக்குள்ள எல்லாருக்குமானது அரசியல். யார் அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதை கடந்து போங்க, அல்லது உங்கள் கருத்தை பயில் சொல்லுங்கள். அவருக்கு பப்ளிசிட்டி கிடைக்குதே, அவர் புகழ் பெறுறாருன்னு நீங்கள் எரிச்சல் படுறது அர்த்தம் இல்லை. அவர் புகழ் பெறத்தான் செய்வார், நீங்கள் எரிச்சல் படத்தான் செய்யணும். இது உங்களுக்கு இனிமேல் இதுதான் நடக்கும், இதை பார்த்துக்கிட்டே இருங்க. இல்லை, அதே சீமான் தான் கர்நாடகாவில் பாஜகவினர் செய்த ஊழல்களையும் அண்ணாமலை வெளியிடுவாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு மாநிலத்துக்குள்ள ஒரு நிலைப்பாடு, அதே கட்சி இன்னொரு மாநிலத்துக்கு போகும்போது இன்னொரு நிலைப்பாடா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இன்றைக்கி கூட அண்ணாமலை போன ஹெலிகாப்டரில் மூட்டை மூட்டையாக பணம் இருந்ததா காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டி தேர்தல் ஆணையத்தில் புகாரும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ஊழலற்ற அரசாங்கம், கர்நாடகாவில் ஊழல்வாதிகளுக்கு பதவி அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை, நீங்கள் அந்த குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிங்கிற முறையில் காங்கிரஸ் சொல்லுவாங்க. 40% கவர்மெண்ட்னு சொல்கிறாங்க. அதுக்கு மோடி பயில் சொல்லணுங்கிறதால ராகுல் காந்தி கேட்டிருக்கிறாரு. இது எல்லாமே அக்யூஷன்ஸ் லெவலில் வரத்தான் செய்யும். இதை தாண்டி இனிஷியேட் ஆகி கன்விட் ஆனது சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா அம்மையார் கன்விட் ஆனாங்க. அதுக்கப்புறம் அக்யூட்டல் ஆனாங்க. அதுக்கப்புறம் அபெக்டட் ஆச்சு. சசிகலா அவங்க கூட கோ அக்யூஸ்டுங்கிறனால அவங்க கன்விட் ஆனாங்க சுப்ரீம் கோர்ட்டில். ஸோ இந்த புள்ளிகளெல்லாம் ஒரு குற்றச்சாட்டுங்கிறத தாண்டி லீகலாக அதை இனிஷியேட் பண்ணணும். இப்போ சுப்பிரமணிய சாமி எனக்கு அவர் மேலே மாறுபட்ட கருத்துக்கள் பல உண்டுனாலும் கூட அந்த ஊழல் எதிர்ப்புங்கிறத இந்தியா ஃபுல்லாக அவர் செலக்டிவாக பண்ணாரோ எப்படி பண்ணாலும் பல விதத்தில் இனிஷியேட் பண்ணார். தமிழ்நாட்டிலையும் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக அந்த புகார் கொடுத்து ஜெயலலிதா அம்மையார் மைக்கேல் குன்கா கன்விட் ஆகக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக செயல்படுறதுக்கு அடித்தளம் போட்டது சுப்பிரமணிய சாமி தான். அந்த வகையில் இன்னைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் அண்ணாமலை முன்னெடுக்கிறாருன்னா அது அதோட ஃபைனல் டெஸ்டினேஷன் அடையக்கூடிய அளவுக்கு அதில் உள்ள ஆதாரங்களை வச்சு அவர் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளில் அண்ணாமலை ஈடுபடணுங்கிறதா என்னோட வேண்டுகோள். அதே மாதிரி பாஜகவுக்கு எதிராட்டும் குற்றச்சாட்டுகளை தாண்டி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அந்த குற்றம் சுமத்தவர்கள் அதை கொண்டு போகலாம். பாஜகவினர் சில மேலேயே சில முறைகேடுகள் பணம் முறைகேடாக பெற்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. இதுக்கு பாஜகவினர் மலுப்பனாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஆர்எஸ் பாரதி முன்வைக்கிறாரு. அண்ணாமலை உள்ளிட்ட நபர்கள் 84 கோடி ரூபா ஆருத்ரால பெற்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறாரு. இல்லை, பிரேமா பேசி இருந்தேன்னா அண்ணாமலை மேலே எஃப்ஐஆர் போடலாம். அது உங்களுக்கு ருது இருந்ததுன்னா அண்ணாமலையை அரெஸ்ட் பண்ணலாம், எல்லாமே நடவடிக்கை எடுக்கலாம். இது ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யக்கூடிய இதுதான். ஸ்டேட் கவர்மெண்ட் சட்டம் தன் கடமை செய்யக்கூடிய அளவுக்குள்ள இதில் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை ஸ்டேட் கவர்மெண்ட் இறங்கலாங்கிறது தான் என்னோட எண்ணம். கர்நாடகா தேர்தலில் அதிமுக போட்டியிடுறதா ஒரு விஷயம் பேசுபொருளாயிட்டு இருக்கு. 10 நாளைக்குள்ளே தேர்தல் ஆணையம் பதிலை சொல்லணும் அப்படின்னு கெடு கொடுத்துருக்காங்க. கர்நாடகா தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? சின்னம் கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா? ஐயோ, அது பெரிய காமெடிங்க. அது அந்த ஸ்டிங் புகழ், இந்த மதன் ரவிச்சந்திரன் அந்த முழு ஸ்டிங்கையும் போடாமல் இன்னும் டபாச்சிட்டு இருக்காரு இல்லையா, ஒரு ஸ்டிங் புகழ். விரைவில் போறேன்னு சொல்லியிருக்காரு. எங்க நான் என்னோட போடுங்கன்னு சொல்றேன். போட்டா மதுரை மகாத்மா யாருன்னு தெரிஞ்சு போகும். மோடிக்கு எதிராக நான் ரவீந்திரன் துரைசாமி செயல்பட மாட்டேன்னு நான் சொன்னது தெரிஞ்சு போகும். எனக்கு பன்னீருக்கு முக்குலத்தோட செல்வாக்குலன்னு பேசுறதுக்கு 20 லட்ச ரூபா மதுரை மகாத்மா தர வந்ததை நான் வேண்டான்னு சொன்னதும் தெரிஞ்சு போகும். இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மதுரை மகாத்மா தான் எல்லா ஊடகங்கள்லையும் 2072 வாக்கு மட்டுமே தனி சின்னத்தில் EPS + OPS EPS + OPS ரெட்டையர்கள் தனி சின்னத்தில் எடுத்த ஒரு சம்பவத்தை ஏதோ கர்நாடகத்தில் எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலையும் அங்கே ஜெயித்த வரலாற்றை வச்சுக்கிட்டு பெரிய செல்வாக்கு இன்னைக்கு இருக்குங்கிறத மாதிரி ஒரு போலி தோற்றத்தை கொடுக்குறாங்க. எம்ஜிஆர் காலத்து அதிமுக கர்நாடகாவில் வேற, ஜெயலலிதா காலத்து அதிமுக கர்நாடகத்தில் வேற, EPS OPS காலத்து அதிமுக ரெட்டையர்கள் 2 பேரும் சேர்ந்து அங்கே எடுத்தது 2072 ஓட்டு. அந்த 2072 ஓட்டை வச்சுக்கிட்டு தான் இந்த அலப்பறையை அதிமுக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று, அவங்க 2072 ஓட்டு எடுக்கும்போது 3 தொகுதியில் நின்னாங்க. 3 தொகுதியிலையும் ரெட்டையில நிற்கல, தனிச்சின்னத்தில் நின்னாங்க. இதுல எதுவுமே நான் பொய் சொல்லலை. பொய்னா அவங்ககிட்ட JJ டிவி இருக்குது. ரவீந்திரன் துரைசாமி பொய் சொல்றான்னு நான் என் பேரை போட்டு என்ன அரசியல் விமர்சகர்களின் அலப்பறைகள்லாம் நம்மளை போட்டாங்கல்ல, பொய் சொல்றாரு ரவீந்திரன் துரைசாமி, 2072 ஓட்டுங்கிறது பொய்ன்னு JJ டிவியில் அவங்க பண்ணிக்கலாம். நமக்கு எதிராக விமர்சனங்கள் பண்றாங்க, வரவேற்கிறோம். ஜனநாயகத்தில் அவங்க விமர்சனம் வரவேற்கத்தக்கது. பட் எது உண்மை எது பொய்ன்னு மக்களுக்கு தெரியும்னா இதெல்லாம் அவங்க களத்துக்குள்ள கொண்டு வரலாம். தனி சின்னத்துல தான் நின்னாங்க. அப்ப இவ்வளவும் டெகால்ட்டி வேலைன்னு தானே அர்த்தம். தனி சின்னத்துல நின்னாங்க, 2072 ஓட்டு, EPS + OPS 2 பேருக்கும் ஷேர் இருக்கு. அதுல என் கருத்தை நான் தெளிவா இருப்பேன். தோல்வியிலையும் OPS ஷேர் உண்டு, கிடைச்ச ஓட்டுலையும் OPS ஷேர் உண்டு. 2 பேரும் இணையான தலைவர்கள். கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி EPS OPS இணையான தலைவர்கள்.
ஆக 2 பேரும் சேர்ந்து எடுத்த ஓட்டே 2072 தான். இதில் இபிஎஸ் தனியாக போய் என்ன ஓட்டு எடுக்க போறாரு, அங்கே வந்து என்ன சிம்பல் ஏற்கனவே ரெட்டையில நிற்கல. அப்போ இவ்வளவும் வந்து செயற்குழு கூடுறது கர்நாடகாவில் தேர்தலை சந்திக்கிறதுக்கு அது இதுனாப்புல அதை பற்றி எதுவுமே இல்லையே. அப்போ நீங்க வந்து அண்ணாமலை பாஜக தனித்து போட்டியிடும்னு சொன்ன பிறகு குழப்பத்தின் உச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. அண்ணாமலை கிடைக்கக்கூடிய புகழ் அவரால் தாங்க முடியல, அண்ணாமலையின் செல்வாக்கு வளர்றது அவரால் தாங்க முடியல. இன்னைக்கு கூட கோயம்புத்தூர்ல இருந்த ஒரு சகோதரர் அவர் எல்லாமே டீட்டெயிலா சொல்லி அதிமுக காரர் தான், நான் அண்ணாமலையை ஆதரிக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ அதிமுகவுக்குள்ள இருந்தே அண்ணாமலைக்கு ஆதரவு வளையம் வந்து பெருகுது. ஸோ இந்த சூழ்நிலையில இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்றாங்க. அண்ணாமலை கூட நாங்க பேச மாட்டோம்னு சொல்றாங்க. அப்போ அவங்க டிக்ளேர் பண்ணணும், அண்ணாமலை பாஜக தலைவராக இருக்கிறது வரை பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு அவங்க டிக்ளேர் பண்ணணும். அப்பதான் அவங்க இமேஜ் அதில் நிற்கும். அமித்ஷா கூட்டணி வேணும்னு சொல்றாரு, அதிமுக கூட்டணி சுமூகமாக தான் இருக்குன்னு அமித்ஷா சொல்லும்போது அவங்க வந்து மத்திய தலைமை தானே சார் கணக்கில் எடுத்துக்குவாங்க. எஸ், பாஜக சுமன்னு சொன்னாங்களா இல்லையா, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு மைனஸ்ன்னு சொன்னாங்களா இல்லையா. இப்போ அண்ணாமலை எங்களுக்கு பொருட்டு இல்லை, மத்திய தலைமை அமித்ஷா சொன்னதை வச்சு நாங்கள் டங்குன்னு ஆடுவோம், மத்திய தலைமை எங்கள் கூட தான் கூட்டணியில் இருக்குன்னு நாங்கள் சந்தோஷப்படுவோம் நிலைமைக்கு வந்துட்டாங்க இல்லையா. இது எடப்பாடிக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியா? கண்டிப்பா வீழ்ச்சி. அப்போ நீங்க மெகா கூட்டணி சொன்னீங்க, பாஜக மைனஸ்ன்னு சொன்னீங்க, பாமக மைனஸ்ன்னு சொன்னீங்க. மெகா கூட்டணி கனவுல மீண்டும் மீண்டும் அதே பாட்டு தான், பூம்புகார் படத்தில் உள்ள பாட்டு, பொய் நெல்லை குத்தியே கை நெல்லு விட்டானம்மா, காங்கிரஸ் கூட்டணி வந்துடும் சுனில் கனகோலு பழனிசாமி எல்லாம் பேசி எடுத்து ஒரு வந்துடும் நினைச்சு அது 15% உங்க ஓட்டெல்லாம் கரைஞ்சி போச்சு, உங்களை நம்பி எப்படி ஜெயிக்க முடியும், 20 சீட்டு தந்தாலும் அது வேஸ்ட்டுங்கிற புள்ளியில காங்கிரஸ் வந்து அதிமுக உதர்ணம் பிறகு பொய் நெல்லை குத்தி கை நல்லான பாஜக கூட்டணியை விட்டுட்டு போனா 3வது இடம் போயிருமோங்கிற அச்சத்தில் இன்னைக்கு வந்து அவங்க இவ்வளவு அரசியலும் பண்றாங்க. அப்போ அண்ணாமலைக்கு வெற்றி, அண்ணாமலையோட அரசியல் நாங்க டெல்லி பாஜக கூட்டணி இருக்குது, கூட்டணி தொடரும்னு சொல்ல வச்சுட்டாங்க. மெகா கூட்டணி காங்கிரஸ் நம்பி சொன்னவங்க, தேர்தல் நேரத்தில் கூட்டணி சொன்னவங்க, அண்ணாமலை யார் கூட்டணியை பற்றி முடிவு பண்ணதுக்கு டெல்லி பாஜக தான் முடிவு பண்ணோம். நாங்க டெல்லி பாஜக கூட இருக்கோம், நாங்க திராவிட உரிமையை பேசக்கூடியவங்க, நாங்க மாநில உரிமையை பேசக்கூடியவங்க, நாங்க தந்தை பெரியாருக்கு பாரதனை கேட்கக்கூடியவங்க. ஆனா நாங்க அண்ணாமலை கூட கூட்டணி பேச மாட்டோம். அண்ணாமலை ஒரு மாநில தலைவர் தான், டம்மி தான், அவர் நியமனம் தான், அங்க டெல்லிக்குள்ளதான் எங்க எல்லாம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமிக்கு தலைகீழ் மாற்றம். இந்த மாற்றத்துக்கு காரணம் அண்ணாமலை தன் முயற்சிப்படி பாஜகவை தரிச்சு கொண்டு போயினார்னா, அண்ணாமலை வந்து இரட்டை குழல் துப்பாக்கி கேட்டு ஓபிஎஸ் அண்ணாமலைன்னு கொண்டு போயிட்டாப்லன்னா 2014 விட அதிக அளவு வாக்கு வீதம் பெற்று மோடி ஆதரவு மோடி எதிர்ப்புங்கிற தமிழக அரசு பாராளுமன்ற அரசியல் களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி கீழே போயிடுவாரு. அது எந்த அளவுக்கு கீழே போறாருங்கிறது தேர்தல் முடிவு தான் தெரிவிக்கணும். அந்த புள்ளியில இருந்து தப்புறதுக்கு இன்னைக்கு வந்து டெல்லி பாஜகவை பிடிச்சாவது 2வது இடத்தை காப்பாத்தலான்னு பார்க்காங்க. பறக்கிறத பிடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கதை விட்டுக்கிட்டு மீண்டும் இருக்கதை போயிடக்கூடாதுன்னு அதை நெருக்கி பிடிக்கிறாங்க. அதுக்கு டெல்லி பாஜக துணையில பிடிப்போன்னு நிற்கிறாங்க. இதுதான் உண்மை நிலைமை. இல்லை, அந்த சின்னம் விவகாரத்தில் வந்து இன்னும் 10 நாளில் தேர்தல் கமிஷன் வந்து பதில் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. 10 நாளைக்குள்ளே வந்து பதில் சொல்ல வாய்ப்பு இருக்கா? அது வந்து யார் தரப்புக்கு சாதகமாக இருக்கும்? சின்னம் வந்து இன்னைக்கு வந்து இரட்டை தலைமை ஓபிஎஸ் இபிஎஸ், ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் இபிஎஸ், அவங்களுக்கு தான் 2026 வரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இதுதான் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் இன்னைக்கு இருக்குது. ஈரோடு கிழக்க வச்சு சின்ன எடப்பாடி கையில வந்துட்டுன்னு பலரும் பேசினாங்க. இன்னைக்குள்ள ஸ்டேட்மெண்ட்ல எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருக்கிறாரு. அப்ப நாம சொன்னதுதானே இன்னைக்கு என்டால்ஸ் பண்றாரு. அன்னைக்கு நாம சொல்லும் போது எல்லாருமே வந்து சின்ன எடப்பாடி கையில வந்துட்டுன்னு தானே பேசினாங்க. அப்ப ஏதோ நம்ம தெரியாம சொல்றோங்கிற மாதிரி தானே நம்மள அன்னைக்கு டீசிங் லாங்குவேஜ்ல தானே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி சின்ன தங்கள்கிட்ட இல்லைன்னு தானே சொல்றாரு. அப்ப ஈரோடு கிழக்கு எக்ஸெப்ஷன்ஸ், அங்க வச்சு ஈரோடு கிழக்க வச்சு சின்னத்தை வச்சு ஒண்ணு சாதிக்கல அவங்க. இது அருந்ததியர், பறையர், செங்குந்த முதலியார், நாயுடு சமூக பூத்துல 10% கூட வரல. அப்ப அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டையிலையால் தங்களுக்கு லாபம் இல்லைன்னு இந்த 4 சமுதாயமும் முடிவு கட்டிட்டாங்க. லாபம் இருக்குன்னு நினைக்கக்கூடிய வெள்ளாள கவுண்டர்களும் பத்திரப்பள்ளி கிடைச்சனால வன்னியர்களும் 40% போட்டிருக்காங்க. அப்போ சின்னத்தை வச்சு மட்டுமே ஒண்ணும் இல்லை. பட் அந்த சின்னம் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில மட்டும் இல்லை, பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி 2 வருஷத்தையும் இருக்குது. அப்ப இதுல ஓபிஎஸ் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் இணை பொதுச் செயலாளரை ரிசைன் பண்ணிட்டாரு, அதனால எங்களுக்கு வேணுங்கிற கேள்வி அது கேட்கிறாப்புல. அந்த புள்ளிக்குள்ளேயும் தேர்தல் ஆணையம் இல்லை, 2 வருஷத்தையும் தான் அவங்க சொல்றாங்க.
ஸோ 26 வரை இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டுக்குள்ள தேர்தல் ஆணையம் எடுப்பாங்களா, இவருக்கு அந்த பொதுச் செயலாளருங்கிறத ஏற்றுக்கொள்வாங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். பட் தேர்தல் ஆணையம் ஒரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிலர் அபகரிக்கிறதுக்காக கட்சி தேர்தல்களை வந்து முறைகேடா நடத்தி கட்சி அபகரிக்க பார்க்குறாங்க ஒரு புள்ளியை சிவசேனா வழக்குக்குள்ளே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த புள்ளியை எடுத்தாங்கன்னா 26 வரை இபிஎஸ் ஓபிஎஸ் இருக்கும்போது எதற்காக அபகரிக்க முயற்சி உங்களுக்கு வேணும்? அப்போ ஒற்றை தலைமையை நாங்கள் வரணும்னா அப்போ இபிஎஸ் ஓபிஎஸ் தேர்ந்தெடுக்கும் போதெல்லாம் ஒற்றை தலைமை தான் உங்களுக்கு நன்மைன்னு அப்போ தெரியலையா? அப்போ உங்களுக்கு இஷ்டப்பால எடுத்து மாற்றுவீங்களா? அது ஒரு அபகரிக்க முயற்சி இல்லையா? இதை நாங்கள் ஏன் ஒத்துக்கணும்னு தேர்தல் ஆணையம் எந்த முடிவும் எடுக்கலாம். இப்போ இன்னைக்கு வந்து 62 எம்எல்ஏ இபிஎஸ் இருக்குது, அவருக்கு ப்ளஸ் தான். பட் அந்த எலெக்ஷன் ப்ராசஸை 26 வரை இதுதான் சொல்ல போறாங்களா, என்ன சொல்ல போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஒன்று, இன்னைக்கு வந்து ரெட்டையில 50-50 ரெண்டு ஒரு கையில தான் இருக்குங்கிறது 100% உண்மை. திருச்சியில் ஏப்ரல் 24ஆம் தேதி ஓபிஎஸ் வந்து முப்பெரும் விழா மாநாடு போட போகிறாரு. இதில் திமுக பின்புலத்தில் இருந்து பொருள் உதவி ஆள் உதவியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் டிடிவி அவருடைய சப்போர்ட்டை மறைமுகமாக கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாநாடு எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது? பின்னணியில் இவங்கெல்லாம் செயல்பட்டு இருக்காங்களா? பின்னணியோ முன்னணியோ பன்னீர்செல்வத்தால எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தட்டி தூக்க முடியும்னு திமுக நம்புறாதான அது அர்த்தம்? தினகரன் நம்புறாதான அர்த்தம்? அப்ப நீங்க பல கோடிகளை செலவழிச்சு மாநாடு நடத்துறான்னு சொல்லிட்டு இப்ப திமுக ஆதரவுன்னு சொன்னீங்கன்னா பயப்படுறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்க ஏன் பன்னீர்செல்வத்தை கண்டு அச்சப்படுறீங்க? ஏன் பதறீங்க? ஏன் கலங்குறீங்க? ஏன் திமுகவுக்கு ஆளுநர் அவரை சொல்றீங்க? ஏன் இவர் கேபி முனிசாமி கூட தான் துறைமுகங்களுக்குள்ள நல்லா தொழில் பண்ணி சம்பாதிக்கிறாரு, வளர்றாரு, வளரட்டும், வாழ்த்துக்கள், நண்பருக்கு வந்து அதை பாராட்டுறேன், அதில் ஒன்றும் தப்பே இல்லைன்னு தான் அதே நாம பாராட்டுறோம். அதே மாதிரி இதுல நீங்க அது ஆதாரபூர்வமா இருக்கு, தொழில் பண்றது தப்பு இல்லை. இது வந்து குற்றச்சாட்டா தானே இருக்குது. பன்னீர்செல்வம் இங்க திமுக பணம் வாங்கிட்டு தான் இதை நடத்துறாருன்னு என்ன ஆதாரம் இருக்குது? அப்படின்னா பன்னீர்செல்வம் வந்து அவர் வகையில் அவர்கிட்ட பொருளாதார பணம் இல்லைங்கிறத நீங்க சொல்ற மாதிரி தானே இருக்குது. ஒண்ணு, என்னோட கருத்து இதுல என்ன சொல்றேன்னா, இது தெளிவா இதை ஒரு கருத்தை நான் டே 1ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். எடப்பாடியும் பன்னீர்செல்வமும் ஈக்குவல் லீடர்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் சபார்டினேட் அல்ல. 4 பேர் ஓபிஎஸ்க்கு இல்லைன்னு இபிஎஸ் தரப்பு ஒரு பிரச்சாரத்தை பண்ண சொல்லி அந்த பிரச்சாரம் நடந்தா ஒன்னும் ஆயிட போகாதுங்க. நான் சொல்றது ஃபேக்ட்டுங்க. என்னைக்கு சபார்டினேட்டா இருந்தாரு ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு? ஈக்குவல் லீடர்ஸ். அப்போ சிம்பல் வந்து நாளைக்கு ஃப்ரீஸ் ஆகலாம். இன்னைக்கு 2 ஒருத்தர் தான் சிம்பல் இருக்குது. சிம்பல் கிடைக்கவும் செய்யலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு ஃப்ரீஸ் ஆகும் அல்லது எடப்பாடி பழனிசாமி கிடைக்கும். இதுதான் சிம்பலை பற்றிய நம்மளோட நிலைப்பாடு. மீண்டும் சொல்றோம், ஃப்ரீஸ் ஆகும், ஃப்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகம். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி கிடைக்கலாம். எது எப்படி என்றாலும் இணையான தலைவர்கள் என்பதனால் பன்னீர்செல்வத்துக்கு மிக கணிசமான வாக்கு வலிமை கிடைக்கும். மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு சின்னத்தை மீறி கிடைச்சது மாதிரி சின்னத்தை மீற வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் பன்னீர்செல்வத்துக்கு கணிசமான வாக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன். பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ரெட்டையில சின்னம் பன்னீர்செல்வம் ஒரு கேடயம். இவ்வளவு இருந்தும் தினகரன் 5% ஓட்டு எடுத்தாரு. சாதாரண இதில் அதைத்தான் டெல்லி பாஜக ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் வந்து ஆய்வு பண்றாங்க. ரவீந்திரன் துரைசாமி கருத்து அந்த இடத்துல தான் நிற்குது. அதைத்தான் நம்ம ஸ்ட்ராங்கா நிரூபிச்சு காட்டுமோன்னு சொல்லி சொல்றோம்னா, அந்த ஈக்குவல் லீடருக்குள்ள அந்தஸ்தை பன்னீர்செல்வத்துக்கு மோடி கொடுக்குறாரு. 50-50 தான் ட்ரீட் பண்றாரு. லெப்ட் ஹேண்ட்ல தான் ட்ரீட் பண்றாரு எடப்பாடி பழனிசாமியை. நீங்க ஓபிஎஸ்க்கும் அந்த ட்ரீட்மெண்ட்னா சொல்லிடுங்க, நான் ஒன்னும் மறுக்க வரல. 50-50 தானே ட்ரீட் பண்றாரு. மதுரை ஏர்போர்ட்ல 50-50, சென்னை ஏர்போர்ட்ல 50-50, கடைசியா கூட 50-50 தானே ட்ரீட் பண்ணாரு. நீங்க அண்ணாமலையை நீக்காம கூட்டணியில்னு சொன்னவங்க 2.5 மணி நேரம் எடப்பாடி பழனிசாமி காத்துட்டு தானே இருந்தாரு. ஏன் அப்படி பண்றாங்கன்னா, பன்னீர்செல்வம் இணையான தலைவர், அவருக்கு வாக்கு வலிமை இருக்குது. அவரை நீக்கிக்கிட்டு வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து குதிரை கொம்பு. தினகரன் பண்ணின வேலையை பன்னீர்செல்வம் வந்து பல மடங்கு சக்தியோட வந்து கொங்கு மண்டலத்திலே செய்ய முடியும். கொங்கு மண்டலத்தில் வெற்றி வாய்ப்பு வராது. தினகரன் வந்து அருந்ததியர் மாநாடு நடத்தி அந்த அணிக்கு எதிராக அருந்ததியர்களை திருப்பினாரு. வேட்டுவ கொன்ற மாநாடு நடத்தி திருத்தினாரு. கொங்கு நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அரசியலை பண்ணி ஒரு சீட்டு கூட கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற முடியாத அளவுக்கு அவர் தினகரன் பண்ணார்னா, அதை வந்து இணையான தலைவராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் பெரிய அளவில் பண்ண முடியுங்கிறது தான் டெல்லி பாஜக கருத்து. நாம சொல்லக்கூடிய இந்த தேரியை டெல்லி பாஜக ஏத்துக்கிறாங்க. ஸோ பன்னீர்செல்வத்துக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. பன்னீர்செல்வம் தன் வாக்கு வங்கி நிரூபிக்கலன்னு வானத்துக்கும் பூமிக்கும் பலர் கூறுறாங்க. எங்க ஒற்றை தலைமையா எடப்பாடி பழனிசாமி மட்டும் வாக்கு வங்கி நிரூபிச்சுட்டாரோ? எந்த எலெக்ஷன் கமிஷன் டேட்டா இருக்கு? ஒரு டேட்டா கிடையாது. 2 பேருமே நிரூபிக்கல. அதுதான் உண்மை. நீங்க பன்னீர்செல்வம் வாக்கு வங்கி நிரூபிக்கணும்னு வாய்க்கிலேயே பேசி வேலாம். அப்போ எடப்பாடி பழனிசாமி எங்க நிரூபிச்சிருக்கிறாரு?
அவர் இரட்டை தலைமையாக தானே எடுத்திருக்கிறாரு. ஈரோடு கிழக்கு அது தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது. நான் பலமுறை சொல்லிட்டேன். ஆனால் வைகோ வந்து பெருந்துறையில் 25% ஓட்டு எடுத்தார், தமிழகத்தில் 6% தான் எடுத்தார். திண்டுக்கல்ல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து 55% ஓட்டு எடுத்தார், தமிழகத்தில் 30.3 தான் எடுத்தார். அப்போ இடைத்தேர்தல் வந்து பொது தேர்தல் பொருந்தாதுன்னு நான் 1000 முறை சொல்லிட்டேன், தேர்தலுக்கு முன்னே சொன்னேன். இப்பவும் 15% வெள்ளாள கவுண்டர் இருக்கக்கூடிய இடத்துல தான் 25% ஓட்டு எடுத்தார். பிற ஜாதிகள் மத்தியில் பூத் வைஸ் அனலிஸ்டில் 10% தான் கிடைக்குது. அப்போ தமிழக அளவில் 15% தாண்ட மாட்டார். அவர் 15% தாண்ட மாட்டாருங்கிறது என்னுடைய ஒரு யூகம் தான், அது ரிசல்ட் அல்ல. EPS நிரூபிக்கவில்லை, OPS நிரூபிக்கவில்லை, இதுதான் உண்மை நிலைமை. அதுல OPS மட்டும் நிரூபிக்கலன்னு பேசுறது ஒருதலைபட்சமானது, நாணயமற்ற செயல், இன்டெலக்சுவல் டிஸ்ஆனஸ்டி, அறிவு நாணயமற்ற செயல். 2 வரும் நிரூபிக்கலன்னு தான் உண்மை. 15% EPS தாண்ட மாட்டாருங்கிறது என் கருத்து. அதை டிஸ்ப்ரூவ் பண்ணவும் பண்ணலாம், கீழையும் போகலாம். சின்னம் பிரீஸ் ஆனா நிலைமையே வேற மாதிரி வரும். சின்ன எடப்பாடி கிட்ட போனாலும் பன்னீர்செல்வத்துக்கு கணிசமான ஓட்டு இருக்கும். இது வந்து தமிழகம் வந்து 2024 நிரூபிக்கும். மீண்டும் சொல்றேன் நண்பர்களே, சகோதரர்களே, பத்திரிகையாளர்களே, OPS மட்டுமல்ல, EPS பலத்தை நிரூபிக்கல. EPS பலத்தை நிரூபிக்க வேண்டிய தேர்தல் 2024. அதனாலதான் அவருக்கு மெகா கூட்டணிக்கு கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு பலம் தெரியாம திருமாவளவன் வரல, காங்கிரஸ் வரல, நாலா போயிட்டு அன்புமணி சொல்றாரு. இது பிளேயர்ஸ் இப்படிதான் மதிக்கிறாங்க. மக்கள் முடிவெடுக்கட்டு, பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என். ரவி வந்து ராமநாடு பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இதுவரைக்கும் எந்த ஒரு கவர்னரும் வந்து இந்த மாதிரி போனதில்லை. இமானுவேல் சேகரனார் மற்றும் முத்துராமலிங்கம் அவங்க மாதிரி தலைவர்களுடைய நினைவிடங்களுக்கெல்லாம் அவர் போனதில்லை அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போது தமிழ்நாடு ஆளுநர் போகிறதுக்கான பின்னணி என்னவா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் வந்து காங்கிரஸ் கூட காம்ப்ரமைஸ் ஆகலை. ஸோ ஒரு ஆன்டி காங்கிரஸுங்கிற புள்ளியில், தியாகிய போற்றுங்கிற புள்ளியிலையும், ஆன்டி காங்கிரஸ் பண்ணங்கிற புள்ளியிலையும், காங்கிரஸ் வந்து அங்கீகரிக்கலைங்கிற புள்ளியிலும் 2 தலைவர்களும் வந்து கவர்னருடைய அங்கீகரிக்காருன்னா, இந்த 2 அங்கீகரிப்பிலையும் ஒரு பாஜகவின் வளர்ச்சிங்கிற புள்ளியும் அதுக்குள்ள இருக்குது. மோடி மதித்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இமானுவேல் தேவேந்திரன் என்றாலும் சரி, காங்கிரஸை கடைசி வரை எதிர்த்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தை மதிக்கிறனாலும் சரி, தியாகிகள் 2 வரும். அந்த புள்ளிக்குள்ள அவர் இந்த மதிப்பை கொடுத்து கவர்னர் முன்னெடுத்து போறாரு. ஆக எதற்காக பாஜக அவரை கவர்னராக நியமிச்சிருக்காரோ அந்த அரசியலை அவங்க கரெக்டாக செய்கிறாரு கவர்னர்னு தான் நம்ம பார்க்கணும். தன்னோட கவர்னர் பதவி மூலமாக பாஜகவுக்கு ஒரு குட்வில்லை அவர் ஏற்படுத்துகிறாரு. ஆனால் டாக்டர் தமிழிசை போன்றவர்கள் வந்து அவங்க தமிழ் புத்தாண்டு இதில் டெல்லியில் முருகனோட அந்த இதுக்குள்ளே இருந்தாங்க. முருகன் தலைவராவுக்கு அவங்களும் ஒரு காரணம்னு பேசப்படுது. அதே மாதிரி அவங்க இன்னைக்கு குஜராத் தமிழ் சங்கம் அந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஓரளவு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் அவங்க பார்ட்டிசிபெண்டாக இருக்காங்களே தவிர, அவங்களும் இனிஷியேட் எடுத்து சர்தார் பாப்பண்ணா கவுடு, ஆந்திராவின் சத்ரபதி சிவாஜி, தெலுங்கானாவில் கவர்னராக இருக்காங்க. ஆந்திராவின் சத்ரபதி சிவாஜின்னு சொல்லப்பட்ட மாவீரன் சர்தார் பாப்பண்ணா கவுடோட வீரம் இன்னும் புகழப்படுது. இந்துக்கள் வந்து அவரை பெரிய அளவுக்கு நம் மண்ணின் சத்ரபதி சிவாஜின்னு சர்தார் பாப்பண்ணா கவுடை கொண்டாடுறாங்க. ஆனால் பாப்பண்ணா கவுடுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து தமிழ் செய்தா பண்ணியிருக்காங்கன்னா இதுவரை எனக்கு அந்த செய்தியும் வரல. அதே மாதிரி நாராயணகுருவோட ஒன் காஸ்ட் ஒன் ரிலீஜியன்ங்கிற அந்த மனிதர்கள்லாம் ஒன்றுங்கிற அந்த சமத்துவ கொள்கை வந்து கர்நாடகாவிலையும் பரவி இருக்கு, ஆந்திராவிலையும் பரவி இருக்கு. நாராயணகுருவை ரெகனைஸ் பண்ணி ஏதாவது விழா நடத்தினாங்களான்னா எனக்கு தெரியல. அதே மாதிரி ஒரு நேஷனல் லீடராட்டு இந்திரா காந்தி குடும்பத்தோடு முரண்பட்ட காமராஜர் வந்து ஆந்திரா காங்கிரஸ்ல இந்த ராஜஸ்தான்லேயே ஒரு தலைவராக இருந்தார். அந்த பகுதியில் காமராஜ் பிறந்த நாள் சம்பந்தமாக எதுவும் இவங்க பண்ணினாங்களாங்கிறதும் எனக்கு இது தகவல் இல்லை. சர்தார் பாப்பண்ணா கவுடெல்லாம் அங்கீகரித்து ஒரு அவங்க இது பண்ணுனா அது வந்து மோடிக்கு தெலுங்கானாவுக்குள்ள ஒரு புகழை சேர்க்கும். அதே மாதிரி இமானுவேல் தேவேந்திரரையும் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரையும் அங்கீகரித்து போகிறது மோடிக்கு வந்து ஒரு வேல்யூ அடிஷன் ஆட்டு இந்த கவர்னர் இருக்கிறாரு. ஸோ இதுதான் என்னோட பார்வை. கவர்னரை வந்து ஒரு தியாகிகளை கவர்னர் வந்து வஉசி மதிச்சாரு, தேவர் பிறந்த நாளுக்கு படத்தை வச்சு மலர் தூவி இது பண்ணாரு. ஸோ அவர் வந்து தியாகிகளை மதிக்கிறாரு. பாஜக நியமித்த கவர்னர் தியாகிகளை மதிக்கிறது பாஜகவுக்கு ஒரு பிளஸ் ஆகுது. இவரோட நடவடிக்கைகள் வந்து பாஜகவை காலி பண்ணிட்டுன்னு எத்தனை விமர்சனங்கள் வந்தது. மாநில உரிமை சம்பந்தமாட்டும் பல விஷயங்கள்லையும் வந்து ஸ்டாலின் ஸ்கோர் பண்ணிட்டாரு, கவர்னர் வந்து அண்ணாமலைக்கு உழைப்பை காலி பண்ணிட்டாரு, இது ஆன்லைன் ரம்மியில் வந்து பாமக சொல்லியும் கவர்னர் வந்து அதை வீக்கன் பண்ணிட்டாருன்னு சொல்லும்போது இந்த இடத்துல ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வேலையை பார்க்குறாரு கவர்னர். அதே மாதிரி தமிழிசை போன்ற கவர்னர்களும் மோடியால் பதவி பெற்றவர்களும் மோடிக்கு வந்து பலனடையக்கூடிய அளவுக்கு செயல்படுவாங்கன்றது நம்மளோட எதிர்பார்ப்பு. இதுவரை எங்களோட கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.